வணக்கம். நெருப்பு தமிழன். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ஓட்டுகளுக்கு காசுகளை அள்ளி அரைச்சிருக்கிறாங்க. ஒரு தொகுதிக்கு சராசரி 1000 ரூபாய். 1000 ரூபாயில் தொடங்கியது 15,000 ரூபாய் வரைக்கும் ஒரு தொகுதிக்கு அடித்து துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நம்ம ஊர் ஓட்டு. 2026 எப்படி இருக்குன்னா 2031 அடேங்கப்பா இன்னும் பயங்கரமாக இருக்குன்னு நமக்கு எதிர்பார்ப்பு ஏற்படுத்துது. ஆக மொத்தத்தில் மக்களினுடைய மனநிலை என்பது ஓட்டுக்கு காசு தான் அப்படிங்கிற அவங்க எல்லாருமே அவங்க ரத்தத்தில் ஊறிடுச்சு. அதனால் இனிமே ஓட்டுக்கு நோட்டு இருந்தால் தான் சட்டத்தை மாற்றுவோம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. ஓட்டுக்கு நோட்டும் நோட்டுக்கு ஓட்டும் எப்போவுமே இருக்கும் அப்படின்னு இப்போ புதுசாக ஒரு சட்டத்தை எழுதி வைங்க. இனிமேல் தேர்தல் ஆணையம் வேணால் ஒரு மண்ணாங்கட்டி வேணாம், ஏதோ அவனா பார்த்து எம்எல்ஏ எம்பியாக பார்த்து தேர்தல் நடத்திக்கிட்டோம். அந்த நிலைகள் தான் இன்றைக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை.